குடல் வறுவல் செய்வது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, குடல் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, நல்லெண்ணெய் 50 மில்லி, கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன், சீரகம் 20 கிராம், மிளகாய் வத்தல் 10, மல்லி 50 கிராம், மிளகு 10 கிராம், சோம்பு 5 கிராம், கசகசா 10 கிராம், பூண்டுப்பல் 10, இஞ்சி சிறிதளவு, சின்ன வெங்காயம் 100 கிராம், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 1, கொத்தமல்லி 1 கைப்பிடி, தேங்காய் 1/2 மூடி, மிளகாய் வத்தல் பொடியாகும் வரை நன்றாக மிக்சியில் அரைத்துக் கொள்ள வேண்டும். காய்ந்த மல்லி பொடியாகும் வரை நன்றாக மிக்சியில் அரைத்துக் கொள்ள வேண்டும். சீரகம் பொடியாகும் வரை நன்றாக மிக்சியில் அரைத்துக் கொள்ள வேண்டும். கசகசா மிளகு சோம்பை பொடியாகும் வரை நன்றாக மிக்சியில் அரைத்துக் கொள்ள வேண்டும். சின்ன வெங்காயத்தையும் சிறிது தண்ணீர் விட்டு நைஸாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இஞ்சி பூண்டையும் தண்ணீர் விட்டு நைஸாக அரைக்க வேண்டும். கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ஆகியவற்றையும் தண்ணீர் ஊற்றி நைஸாக அரைக்க வேண்டும். தேங்காயையும் சிறிது தண்ணீர் விட்டு மை போல அரைத்துக் கொள்ள வேண்டும்.
குடலை ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வேக வைக்க வேண்டும். அடுப்பில் கடாய் வைத்து நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காய்ந்ததும் 100 கிராம் நறுக்கிய சின்ன வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாகும் வரை வதக்கணும். இதோடு தக்காளி சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். கரம் மசாலா சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் அரைத்த விழுது சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு வதக்க வேண்டும். பிறகு சீரகம், மிளகு, சோம்பு ஒரு சிட்டிகை சேர்த்து வதக்க வேண்டும். நன்றாக வதங்கியதும் குடல் சேர்த்து கிளறிவிட வேண்டும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிளறிவிட வேண்டும். இரண்டு நிமிடம் கழித்து சீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகு சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். குடல் வேக வைத்த தண்ணீர் 1 கப் சேர்த்து 5 நிமிடம் மூடி வேக விட வேண்டும். இப்பொழுது சுவையான குடல் வறுவல் தயார்.